திருச்சிராப்பள்ளி வரை செல்லும் பல்லவன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் மதியம் 3:30 மூன்றாவது பிளாட்பாரத்தில் இருந்து புறப்படும். பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 2605 சென்னை எழும்பூரில் இருந்து திருச்சிராப்பள்ளி வரை செல்லும் பல்லவன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் மதியம் 3:30 மூன்றாவது பிளாட்பாரத்தில் இருந்து புறப்படும். பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 2605 சென்னை எழும்பூரில் இருந்து திருச்சிராப்பள்ளி வரை செல்லும் பல்லவன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் மதியம் 3:30 மூன்றாவது பிளாட்பாரத்தில் இருந்து புறப்படும். பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 2605 சென்னை எழும்பூரில் இருந்து திருச்சிராப்பள்ளி வரை செல்லும் பல்லவன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் மதியம் 3:30 மூன்றாவது பிளாட்பாரத்தில் இருந்து புறப்படும். பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 2605 சென்னை எழும்பூரில் இருந்து திருச்சிராப்பள்ளி வரை செல்லும் பல்லவன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் மதியம் 3:30 மூன்றாவது பிளாட்பாரத்தில் இருந்து புறப்படும். பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் कृपया ध्यान दीजिए। कोटलम बालाघाट से होकर जाने वाली गाड़ी नंबर 12625 तिरुवनंतपुरम न्यू दिल्ली केरला सुपरफास्ट एक्सप्रेस प्लेटफॉर्म नंबर 8 पर आ रही है। Your attention please. Train number 12625 तिरुवनंतपुरम न्यू दिल्ली केरला सुपरफास्ट एक्सप्रेस via Kottalam Balaghat is just arriving on platform number 1. यात्रियों कृपया ध्यान दीजिए। कोटलम बालाघाट से होकर जाने वाली गाड़ी नंबर 12625 केरला सुपरफास्ट एक्सप्रेस प्लेटफॉर्म नंबर 8 पर आ रही है। Your attention please. Train number 1.
arriving on platform number 1. பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 2605 சென்னை எழும்பூரில் இருந்து திருச்சிராப்பள்ளி வரை செல்லும் பல்லவன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் மதியம் 3:30 மூன்றாவது பிளாட்பாரத்தில் இருந்து புறப்படும். பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 2605 சென்னை எழும்பூரில் இருந்து திருச்சிராப்பள்ளி வரை செல்லும் பல்லவன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் மதியம் 3:30 மூன்றாவது பிளாட்பாரத்தில் இருந்து புறப்படும். பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 2605 சென்னை எழும்பூரில் இருந்து திருச்சிராப்பள்ளி வரை செல்லும் பல்லவன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் மதியம் 3:30 மூன்றாவது பிளாட்பாரத்தில் இருந்து புறப்படும். பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 2605 சென்னை எழும்பூரில் இருந்து திருச்சிராப்பள்ளி வரை செல்லும் பல்லவன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் மதியம் 3:30 மூன்றாவது பிளாட்பாரத்தில் இருந்து புறப்படும். பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 2605 சென்னை எழும்பூரில் இருந்து திருச்சிராப்பள்ளி வரை செல்லும் பல்லவன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் மதியம் 3:30 மூன்றாவது பிளாட்பாரத்தில் இருந்து புறப்படும். பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 2605 சென்னை எழும்பூரில் இருந்து திருச்சிராப்பள்ளி வரை செல்லும் பல்லவன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் மதியம் 3:30 மூன்றாவது பிளாட்பாரத்தில் இருந்து புறப்படும். பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 2605 சென்னை எழும்பூரில் இருந்து திருச்சிராப்பள்ளி வரை செல்லும் பல்லவன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் மதியம் 3:30 மூன்றாவது பிளாட்பாரத்தில் இருந்து புறப்படும். பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 2605 சென்னை எழும்பூரில் இருந்து திருச்சிராப்பள்ளி வரை செல்லும் பல்லவன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் மதியம் 3:30 மூன்றாவது பிளாட்பாரத்தில் இருந்து புறப்படும். Express via Chennai, Bangalore, is just arriving on platform
8 Road 2 on Thiruvananthapuram New Delhi Kerala Superfast Express platform number 8 per RDN. Your attention please. Train number 12625 Thiruvananthapuram New Delhi Kerala Superfast Express via Kottayam, Palakkad is just arriving on platform number 1. Kottayam, Palakkad, stay over, Janivali, गाड़ी नंबर 8262 on Thiruvananthapuram New Delhi Kerala Superfast Express platform number 8 per arriving on platform number 1. यात्रियों कृपया ध्यान दीजिए कोटयम पालकड से होकर जाने वाली गाड़ी नंबर 12625 तिरुवनंतपुरम न्यू दिल्ली केरला सुपरफास्ट एक्सप्रेस प्लेटफॉर्म नंबर 8 पर आ रही है. Your attention please. Train number 12625 Thiruvananthapuram New Delhi Kerala Superfast Express via Kottayam, Palakkad is just arriving on platform number 1. यात्रियों कृपया ध्यान दीजिए कोटयम पालकड से होकर जाने वाली गाड़ी नंबर 12625 तिरुवनंतपुरम न्यू दिल्ली केरला सुपरफास्ट एक्सप्रेस
8 2 4 3 8 Thiruvananthapuram से निजामुद्दीन तक जाने तिरुवनंतपुरम से निजामुद्दीन तक जाने वाली राजधानी एक्सप्रेस प्लेटफॉर्म नंबर 3 पर ಪ್ರಯಾಣಿಕರ ಗಮನಕ್ಕೆ ಟ್ರೈನ್ ನಂಬರ್ 1 2 4 3 1 ತಿರುವನಂತಪುರದಿಂದ ನಿಜಾಮುದ್ದೀನ್ಗೆ ಹೊರಡುವ ರಾಜಧಾನಿ ಎಕ್ಸ್ಪ್ರೆಸ್ Passenger can listen please. Train number 2283